வெரி குட் வெரி குட். சரி ரொம்ப இன்கன்வீனியன்டா இருக்குமா தெரியுது இல்ல? வெயில் இருந்தா இன்னும் கஷ்டமா இருக்கு. வெயில் இல்ல, கொஞ்சம் எஸ்கேப். தூங்க மாட்டேன் நைட்ல. அது ஸ்வெட்டிங் நல்லா வரும். சாப்பிடுக்கண்ணா, கிட்ட வச்சுக்கோ, கிட்ட வச்சுக்கோ. போகலாமான்னு யோசனை பண்றேன். போட்டோம்னா மட்டும் எடுத்து Good job. Oh no, only one hand. Don't use this. தொட்டுக்கோ, அங்க தொட்டுக்கோ. இங்க இல்ல, அங்க. தனியா தான் கொடுக்க வேண்டியது. இல்ல ஷாக் ஆயிடுதுல்ல. வாயில வச்சுக்கோ. ஐயோ ஐயா